hello, வணக்கம் and welcome to another vlog. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூப்பரான ஒரு vlogல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இன்று நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் ஹந்தான பேர்ட்ஸ் பார்க்குக்கு வந்திருக்கோம். புதுசாக தான் ஓப்பன் பண்ணிருக்காங்க. இது தொடர்பான நிறைய டீட்டெயில்ஸ், இது தொடர்பான சூப்பரான பல எக்ஸ்பீரியன்ஸ் இந்த vlogல உங்களுக்காக வரும். எனவே stay tuned. சரி, நம்ம கண்டி ஹந்தான பேர்ட்ஸ் பார்க் வளாகத்துக்கு வந்தாச்சு. அதாவது கண்டி ஹந்தான பேர்ட்ஸ் பார்க்குக்கு நீங்கள் எப்படி வரணும் அப்படின்னு சொன்னால், கண்டி ஹந்தான வீதியில் சரியாக 4 கிலோமீட்டர் பிரயாணம் செய்கிற நேரம் இந்த கண்டி ஹந்தான பேர்ட்ஸ் பார்க்கை வந்து சேர்ந்துடலாம். கண்டி ஹந்தான டீ மியூசியம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த டீ மியூசியத்துக்கு ரொம்ப அண்மையில் தான் இந்த பேர்ட்ஸ் பார்க் அமைந்திருக்குது. அதுவும் கடந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி அதிமிதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களினால் தான் இந்த பேர்ட்ஸ் பார்க் திறந்து வைக்கப்படுது. அதையும் தாண்டி அதே மாதம் 23ஆம் தேதி மக்கள் பார்வைக்காக இந்த பேர்ட்ஸ் பார்க் திறந்து வைக்கப்படுகிறது. எனவே இதில் நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்குது. என்டர் ஆகி என்ட்ரன்ஸில் போகிறதுக்கு நம்ம முதலாவது டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான டிக்கெட் இருக்குது. இதில் நீங்கள் பார்வையிடலாம். சரி, நம்ம இப்போ டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ ஹந்தான பேர்ட்ஸ் பார்க்குக்குள்ளே நம்ம போகிறோம். இப்போ வந்து நம்ம என்ட்ரன்ஸ் ஹாலை தாண்டி உள்ளுக்கு வந்துட்டோம். அதாவது பேர்ட்ஸ் பார்க்குக்கு வந்துட்டோம். இனி என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்படியே உள்ளே போகலாம். என்ட்ரன்ஸ் போகிறதுக்கு முதலாக அப்படியே பார்த்த உடனே நம்ம சந்திக்கிற முதல் இடம் கேன்டீன். அதாவது டைன் வித் பேர்ட்ஸ் அப்படின்ற அழகான கன்செப்டில் ஒரு கேன்டீன் வச்சுருக்காங்க. ஃபேமிலியாக உட்காந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு பட்ஜெட்டான விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு கேன்டீன். அதனையே நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். நம்ம இப்போ பேர்ட்ஸ் பார்க்குக்கு என்டர் ஆகிறோம். வலது பக்கம் போனால் நேச்சர் வாக் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் நாங்களும் நேச்சர் வாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நடந்தோம். அதுக்கு மேலே நடக்க முடியலை. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் அதை ப்ளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அது இனி வரும் காலங்கள்லாம் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதையும் தாண்டி கிட்ஸ் பார்க், இன்னும் பேர்ட் பேரடைஸ் இருக்குது. எல்லா இடத்துக்கும் நாங்கள் போகலாம். நாங்கள் முதலாவதாக உங்களுக்கு காட்டுற இந்த பறவை இனத்தினுடைய பேர் என்ன அப்படின்னு சொன்னால் சல்ப கிரஸ்டட் கொக்கேட்டோ அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து 20 வருஷங்கள்லேருந்து 40 வருஷம் வரை வாழக்கூடிய பறவை இனம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆஸ்திரேலியாவிலேருந்து கொண்டு வந்து இங்கு காட்சிப்படுத்தியிருக்காங்க. கொஞ்சம் பார்க்குறதுக்கு பயங்கரமான பறவை இனமாக தான் இருக்குது. ஏன்னா கம்பியே அந்த கடி கடிக்கும்னா நம்மளை எந்த கடி கடிக்கும். ஸோ கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். என்னடா பேர்ட்ஸ் பார்க் அப்படின்னு சொல்லி கோழி கூட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்துட்டியே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கக்கூடாது. அதாவது இந்த கோழிகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வித்தியாசமான கோழிகள், குறிப்பாக வெளிநாட்டு கோழிகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அதனையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பறவை இனத்தினுடைய பேர் வந்து லட்டினா ரொசெல்லா அப்படின்றது. ஒரு கிளி இனம்தான். ஆஸ்திரேலியா தான் இதனுடைய பூர்வீகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பறவைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இப்படி தெளிவாக போட்டிருக்காங்க அது சம்மந்தமான விவரங்கள். ஆனாலும் கவலைக்கிடமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இதில் வந்து ஆங்கிலத்திலையும் சிங்களத்திலையும் மட்டும்தான் போடப்பட்டிருக்கு. தமிழ் மொழிக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கப்படவில்லை. அது ஏன் அப்படின்னு சொல்லி தெரியலை. அது மட்டும்தான் ஒரு கஷ்டமான விஷயமா இருக்குது. பெரிய பெரிய கூடுகளில் தான் பறவைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மயிலை பார்க்கக்கூடியதாக இருக்குது. மயில் இங்கே வா, கம். ஓகே, அதுக்கு நம்ம லாங்குவேஜ் லைட்டாக விளங்குது போல். கம் கம். ஓகே, இது வான்கோழி. அதாவது உடல் அமைப்புலையும் சரி, சத்தத்துலேயும் சரி, கொஞ்சம் சாதாரண கோழிகளை விட வேறுபட்டதான் இந்த கோழி இருக்கும். இது நிறைய கிராமப்புறங்களையும் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் நகரப்புறங்களில் உள்ளவங்களுக்கு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். மயிலினங்களையும் ரொம்ப அரிய வகை மயிலினமான வெள்ளை மயிலினங்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதோட விளையாடுகின்ற சிறுவர்களை நீங்கள் பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த ஹந்தானா பேர்ட்ஸ் பார்க் அப்படின்றது சிறுவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சிறுவர்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய செட்டப்கள் இங்கே செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக சில்ட்ரன் பார்க் இருக்குது. எனவே சில்ட்ரன் பார்க்கில் வந்து சிறுவர்களை ஓரமாக விளையாட விட்டு அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டே இருப்பாங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். எனவே முழுக்க ஒரு ஃபேமிலி பெக்கான ஒரு இடமாக இந்த ஹந்தானா பேர்ட்ஸ் பார்க் இருக்குது அப்படின்றத ஞாபகப்படுத்துகிறோம். அதையும் தாண்டி நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு, வீடியோஸ் எடுக்கிறதுக்கு பொருத்தமான ஒரு இடமாகவும் இது இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக ரிலாக்ஸாக இருக்கிற இந்த ஹந்தானா பேர்ட்ஸ் பார்க் வந்து மொத்தம் 27 ஏக்கர் நிலப்பரப்பில் வியாபித்திருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த ஹந்தானா பேர்ட்ஸ் பார்க்க முழுக்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்க கொஞ்சம் நடக்கிறதுக்கும் ரெடியாவாங்க அப்படின்றத நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். இந்த பேர்ட்ஸ் பார்க்க நீங்கள் எப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் திங்கட்கிழமை தவிர்த்து செவ்வாய்க்கிழமை தொடக்கம் ஞாயிற்றுக்கிழமை வரை காலையில் 9 மணியிலிருந்து மாலை 6 மணி மட்டும் நீங்கள் பார்வையிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பேர்ட்ஸ் பார்க்கில் இருக்கிற இன்னும் ஒரு ஸ்பெஷலான விஷயம். அதாவது இங்கே வரவங்களுக்கு ஒரு நேச்சுரல் ஃபீல் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே ஒரு செயற்கையான நீர்வீழ்ச்சியை க்ரியேட் பண்ணிருக்காங்க. அது இயற்கையானது மாதிரி இருந்தாலும் அது ஒரு செயற்கையான நீர்வீழ்ச்சி அப்படின்றத ஞாபகப்படுத்துகிறோம். அதுக்கு கீழே சின்ன ஒரு குட்டை ஒன்று மாதிரி ரெடி பண்ணி அதில் வந்து வாத்துக்களை விட்டுருக்காங்க. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஈவினிங் டைமில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு குட்டி நுரலியா மாதிரி இருக்கும். அவ்வளோ கூலாக, அவ்வளோ சந்தோஷமாக, அவ்வளோ ஹாப்பியாக இந்த என்வாயன்மெண்ட்டை நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடியதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சுட்டு விட்டுருவேன் கடுப்பான அப்படின்ற மாதிரி சூப்பரான ஒரு கன்னோட இருக்கும். அதாவது நாங்கள் இப்போ ஷூட் பண்ண போகிறோம், இலக்கையை நோக்கி ஷூட் பண்ணுகிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். 100 ரூபா கொடுத்தா 3 ஷாட்ஸ் தருவாங்க. ஸோ நம்ம ஷூட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்ப்போம். எத்தனை வயசுக்கு அதாவது 3 முறை ட்ரை பண்ணோம், புட்டுக்குச்சு. ஸோ அதை தாண்டி எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு சூப்பரான விஷயம். அதோட நம்மாக்கிற சில குரங்கு சேட்டைகளை இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. ஒரு 2-3 நாள் தான் நாங்கள் இந்த வீடியோ ஷூட் பண்ணுற நேரம் இதை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளேயே நிறைய அங்கே உள்ள சொத்துக்களை சேதம் செஞ்சுருந்தாங்க. இது ஒரு வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதையும் நாங்கள் ஞாபகப்படுத்திக்கிறோம்.
ஓகே, ஹந்தான பேர்ட்ஸ் பார்க் பார்த்துட்டோம். அதாவது 27 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த பேர்ட்ஸ் பார்க் அமையப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு ஏக்கருக்கு ஒரு பேர்ட்ஸ் கூடுதலாக இருக்குது போல இருக்குது. கொஞ்சம் தான் நாங்கள் பார்த்தோம், அவ்வளோ பெருசாக பார்க்குறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெக் இருக்குது. அதாவது சில்ட்ரன்ஸ் வரலாம், இல்லைன்னு சொன்னால் லவர்ஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி வரலாம். இன்னும் ஃப்ரெண்ட்ஸாக வந்து ஒரு என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கான ஒரு இடம். அதை தாண்டி பெரிய ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இன்டர்நேஷ்னல் லெவலில் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் இப்போ நாங்கள் ஃபீல் பண்ணக்கூடியதாக இருந்துச்சு. இனி வரும் காலங்களில் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம் நாங்கள். ஏன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க, ஆரம்பித்து 3-4 நாள் தான் ஆகுது. ஸோ இனி வரும் நாட்களில் நம்ம அதை எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போ பார்த்த மட்டுக்கும் அவ்வளோதான். அதையும் தாண்டி மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் ஏற்கனவே ஞாபகப்படுத்தியிருந்தோம், தமிழ் மொழியில் அந்த பேர் விவரங்கள், அந்த பறவைகள் பற்றிய பேர் விவரங்கள் காட்சி அளிக்கப்படவில்லை. சிங்களம், ஆங்கிலம் இந்த 2 மொழிகளில் மாத்திரம்தான் காட்சி அளிக்கப்பட்டது. இனி வரும் நாட்களில் தமிழ் மொழியிலும் அவ்வாறு அந்த பறவைகள் பற்றிய விவரங்கள் காட்சி அளிக்கப்பட்டால் தமிழ் பேசுகின்ற, தமிழ் வாசிக்கின்ற, தமிழை உணர்கின்ற மக்களுக்கு அது மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். எனவே இவைதான் நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் பார்க்கக்கூடிய விஷயம். உண்மையிலே ஃபன் பண்ணக்கூடிய ஒரு இடம். அதை தாண்டி எதிர்பார்ப்புகளோடு இங்கே வராதிங்க. கொஞ்சம் நடக்கக்கூடியதாகவும் இருக்குது, நடக்கவும் தேவைப்பாடு இருக்குது. ஸோ அதை எல்லாவற்றையும் ஞாபகப்படுத்தி இன்னும் ஒரு வீலோகில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் ரிம்சான் ஜெனுலாப்தே.